ஃபேமிலிஸ் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து அம்மாவுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் எடுக்கலான்னு கூப்பிட்ருந்தாங்க. சரி வசந்த் அண்ட் கோ தான் போகணும் அப்படின்ட்டு தாம்பரத்தில் வந்துட்டு எல்லா கடையும் தாண்டி வசந்த் அண்ட் கோ போயிருந்தோம். பார்த்திங்கன்னா எல்லாமே சூப்பராக இருக்குது ஃப்ரிட்ஜு. ஆனால் வந்து விலை ஜாஸ்தியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ஜாஸ்தியாக இருக்குது. 12,000 13,000 இருந்த ஃப்ரிட்ஜெலாம் வந்து சிங்கிள் டோரே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு 18,000 19,000 இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு அந்த ஒரு மாதிரி டார்க் ப்ளூ இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த ஃப்ரிட்ஜ் தான் எடுத்துருந்தோம் சாம்சங்கில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போகும்போது பலூன்லாம் கொடுத்துருந்தாங்க பசங்களுக்கு வந்துட்டு வாங்கிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அக்கா பொண்ணுக்கு வந்து பர்த்டே வருது, அதனால் வந்துட்டு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக வந்துட்டு என்னோடய அக்கா வந்து ஜெயிச்சு வந்து கூப்பிட்ருந்தா. அதுக்கப்புறம் அவளுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா வெளியே செம மழை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் சூடாக காஃபி குடிச்சிட்டு மழையில் அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.